இன்னைக்கு நம்ம பார்க்க போற அனிமி நேம் பார்த்தீங்கன்னா, பாருங்க. கேம்ப் ஃபயர் குக்கிங் இன் அனதர் வேர்ல்ட் வித் மை அப்சர்வ்ட் ஸ்கில். இதோட ரேட்டிங் என்னன்னா 10க்கு 9.5. இதுல வந்து இந்த இந்த அனிமில வந்து இந்த நம்ம ஹீரோவ இன்னொரு வேர்ல்டுக்கு சம்மன் பண்ணியிருப்பாங்க. டீமன் கிங்க அழிக்கிறதுக்கு. ஆனா நம்ம ஹீரோட்ட சண்டை ஃபைட்டிங் ஸ்கில் இருக்காது. கு ஆன்லைன் குரோசரி அதாவது இன்னொரு உலகத்துல இருந்து அ பொருட்கள எப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஸ்கில் இருக்கு. பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அ அந்த மாரி ஒரு ஸ்கில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கூட சேர்ந்து இன்னொரு கேரக்டர் லெஜெண்டரி கிரியேட்டரும் வந்து மெயின் ரோல் பண்ணும். இந்த மெயின் ரோல்ல இந்த லெஜெண்டரி கிரியேச்சர் வந்து நம்ம ஹீரோவோட குக்கிங்க்கு அடிக்ட் ஆயிருக்கும். அத வச்சு இந்த ஸ்டோரி போகும். மறக்காம இது பாருங்க. இது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா போகும் இந்த அனிமி.